ගෞරවනීය අපේ හාමුදුරන් වහන්සේලාගේ මවලි උතුමන්ගේ පුරුක්කල් උතුමන්ගේ නවසරයි වේදිකාවේ ඉන්න එළඹෙන පාර්ලිමේන්තු මැතිවරණයේදී මේ අම්පාර දිස්ත්‍රික්කයේ සඳහා නායකත්වය දෙන වසන්ත පීතිස සහෝදරය ඇතුළු වේදිකාවේ සහෝදරිය සහෝදරවරුන් සියලු දෙනාගෙනු සහභාගී ආදරණීය අම්මලා තාත්තලා සහෝදරවරු සහෝදරියන් දුවා දරුවන් ඇතුළු සියලු දෙනාගෙන් අවසරයි පහුගිය ජනාධිපතිවරණයේදී මේ රටේ ජනතාව ඉතාමත් නිර්භීත ධෛර්යවන්ත තීන්දුවක් ගත්තා එහෙම නේද සාමාන්‍ය තීන්දුවක් නෙවෙයි දීර්ඝ කාලයක් මේ රට පාලනය කරේ දූෂිත ප්‍රභු කණ්ඩායම ඔවුන් අපි රටේ සම්පත් බහුජාතික සමාගම් වෙත විකුණලා දැම්මා නේද ඔවුන් භාණ්ඩාගාරයේ ධනෙ හිතු හිතුසේ තමන්ට රිසිසේ පාවිච්චි කරා මහජනගේ දීපල महाजनगे दीपल ये विधिटम पारहरणी कर मंदक्का लगति पात्र प्रवृत्ति मे अंपार दिश्री के हिटप मंत्रीवरे और तीसरा पास गी बारदी तीसरा तीस आया हतलिस इधम बलांडक इधर एगोलो मेहत्त हेमाय कोलबत्त हेमाय दंग आंडुवल गिवल्वलिंग इलवागन्न अपि तींदु करला तीरो नडुदान्न हरिद एगोलिन मनोगिद आंडुवे गिवल्वल इन्न दिगटम एगोलो जीवित कालेम आंडुवे यपुनु अय महाजनेगे देपल रिसिस्से तमंगे पौत्कलिक देपलाक्षे पाविच्य कर पुआये मेरट महानायंगुल के हिर कर पुआये एगोल्लन सएगोल्लंगे पौले उदविय सह एगोल्लंगे वटे इन्न खंडायमलट पमनक सेवयक कर पुआये पोदु जनताव दुप्पब्बावे पतुलटम हेल पुआये ए अवुरुदु हत्त है आंडु मारुनाट एगोल्लंगे पौल अतरे बले मारुनी නේද ඒගොල්ලන්ගේ යාළුවෝ අතේ ඒගොල්ලන්ගේ ඥාතීන් අතේ වලව් කීපයක් අතේ තමයි මේ බලය මාරු වුණේ හැබැයි පෞගිය ජනාධිපති ඡන්දෙදී මේ රටේ ජනතාව නිර්භීත තීන්දුවක් ගත්තා අන්නේ පෙරණි සාම්ප්‍රදායික අසාර්ථක පාලනයක් පළවා හැරලා පොදු ජනයාගේ පාලනයක් පෞගිය ජනාධිපති ඡන්දෙදී මේ රටේ ජනතාව ගොඩනගා ගත්තා ඒක වැදගත් लंका देश पालने प्रबल जनाधिपति चंदी विविध अवलादी अभी हामद्रन वहांस्य समान हामद्रन वहांस्य वेदिकावट नगल देश नकर पटंगत्ता पंसले दाने नति विनो फिरहर नति विनो अरे चंदे आसा नति पोय अंतिम पोय बवट पत्ति नौ कि එහෙම කිව්වනේ නේද මුස්ලිම් ජනතාව අතරට ගිහිල්ලා කිව්වා පස් වේල නමස් වැඳ නමස්කාරය කරන්න දෙන්නේ නැහැ පස් වේල වඳින්න දෙන්නේ නැහැ රැවුල වවන්න දෙන්නේ නැහැ උන්ගේ සංස්කෘතියෙන් ඉටු කරන්න දෙන්නේ නැහැ කියලා කිව්වා ඒ විතරක් නෙවෙයි එන ජාතීන් අතර සැකේ අවිශ්වාසය ගොඩනගන්න සිංහල බෞද්ධ ජනතාව අතර සැකය හදන්න मुस्लिम इस्लाम जनता वातर सेके हदन मत व्यापूर्व इतरी नतर उन्हें आर्थिक वाशें की अंड पटंगत्ता अभी आप हम गैस पुपुरण मत गद तेल पोली मेनो गैस पोली मेनो किरिपिटी पोलिंग इन वकी हुआ डॉलरे रुपये लहारसी ये टे जाना वकी हुआ मत गद आर्थिक के खड़ावट ना किल की हुआ इवितर अपने में जनाधिपति चंद अब जय ग्रहण करो मेरठ महा लेवी लक्ष्य पत्ते नौकी हुआ, नेत अनित्य ऐटा गहना क्यों हुआ,
අනිත් පාක්ෂිකයන්ට හිංසා කරනවා කිව්වා ඉඩ දෙන්නේ නැහැ කිව්වා මතකද ඒ විදිහට කිව්වා ඒ විතරක් නෙමෙයි ජාත්‍යන්තර වශයෙන් අපි හුදකලා වෙනවා කිව්වා ලෝකේ රටවල් අපි අත්තරේ කිව්වා විදේශ සංවිධාන අපිත් එක්ක කටයුතු කරන එක නතර කරයි කිව්වා ඒ නිසා මේ රට මහා ව්‍යසනයකට පත් වෙයි කියලා කිව්වා ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුවක් ආපුවාම කිව්වනේ හැබැයි සියල්ලට මුහුණ දෙමි ඒ සියල්ල අසාර්ථක බව පිළිගනිමි ඒව බොරු අවලාද බව පිළිගනිමි ඒ සියල්ල ප්‍රතික්ෂේප කරමි මේ රටේ ජනතාවට ශක්තිමත් භාවයක් විශ්වාසයක් තිබුණා ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුව හදන්න ඒ පිළිබඳව අපි තමුන්නාන්සලාට පළමු කොටම ස්තුතිවන්ත වෙනවා සාමාන්‍ය තත්වයක් නෙමෙයි විවිධ අවලාද ගහපු වෙලාවක විවිධ බයපතුරුල තිබෙන වෙලාවක රටට මොන හරි අනතුරක් වෙයි කියලා කියලා තිබෙන වෙලාවකත් රටේ ජනතාව ජාතික ජන බලවේගය කෙරෙහි විශ්වාසය තිබුණා ඒකවත්ද පෞගිය ජනාධිපති චන්දි දැන් මහ චන්දි දැන් මොකද වෙන්නේ දැන් ඒ කියපු අය මේ අම්පාරට එනවද පහුගිය ජනාධිපති චන්දෙම ඒ දෙන්න වැඩිපුර හිටියේ නැගෙනහිර උතුර නේද ආවනේ නේද කල්මුණේ එඬති සමන්තුරේ එඬති අම්පාරේ එඬති පහුගිය ජනාධිපති චන්දර ආවද නැද්ද ආවනේ මේ චන්දේ ඉන්නවද ඇයි එඬත්තේ එන්නතේ ඇයි ආ දැන් එන්නේ නැණි ඇයි ඒගොල්ලන්ට ඇවිල්ලා කියන්න තව දෙයක් ඉතුරු වෙලා නැහැ හරිද ඒගොල්ලන්ට මොකද සිද්ධ වෙලා තිබෙන්නේ අසාර්ථක භාවයේ පතුලටම ගිලිලා තිබෙන්නේ රැස්වීමක් තියෙනවද ගෙන්ගට එනවද සාකච්ඡාවක් තියෙනවද නැහැ ඇයි ඒගොල්ලොන්ට තවදුරටත් ජනතාවට මුහුණ දෙන්න බැරි තරමට බොරු කිව්වා අවලාද ගැහුවා බැරි වෙලාවත් අද ඒගොල්ලෝ රැස්වීමකට ආවොත් අහන්න පොය ඉවරද දානි නැද්ද ලේවිලක් වුණාද ඩොලරය 400 වුණාද අහන්න ඕන නැද්ද අහන්න ඕනා ඒකන ඒගොල්ලෝ එදා ජනාධිපති චන්දෙත් මුළුමනින්ම බොරු අවලාද වලින් පිරුණු ඡන්දයක් කරා හැබැයි දැන් රැස්වීම නැති වුණාට මාධ්‍ය සාකච්ඡා තියෙනවා ලේසියිනි පුටුවයි මේසෙයයි පිටිපස්සේ බැනර් එකයි මයික් කීපයයි කැමරා දෙකයි ඔච්චර ඒ වගේ දැන් ආය අසත්‍ය අවලාද කියන්න පටන් අරගෙන තිබෙනවා ගමට එන්න බෑ රටේ මතයක් කියන්න බෑ ජනතාවට අහුම්කම් දෙන්නේ නැහැ ජනතාව අහුම්කම් දෙන්න එකතු වෙන්නේ නැහැ හැබැයි මාධ්‍ය බලයක් උපයෝග කරගෙන අසත්‍ය කරුණු දැන් කියන්න පටන් ගන්න තියෙනවා හැබැයි ඒ සියල්ලට මේ නොවැම්බර් මාසේ 14 වෙනිදා මේ රටේ ජනතාව නිසි පිළිතුර ලබා දෙන බව අපිට විශ්වාසයි දැන් අලුතින්ම කියන්න පටන් ගන්න තියෙන මොකද්ද දන්නවද මොකද්ද ආණ්ඩු යන්නේ මාස 3යි හරිද ආ කියනවා නේද මාස 3යි හරිද දැන් තමුන්නාන්සලක් මම අහන්න දැන් වෙන පක්ෂික ක්‍රියාකාරීත්වයක් තියෙනවද ඉතින් අපි මාස 3යි නම් ගන්න කවුද ගන්න කෙනෙකුත් නැහැ ඉන්නවද කවුරු අද නැහැ ඒ නිසා මතක තියාගන්න ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුව මේ රට හදලා මිසක් ආපහු හරවන්න බැරි බව ඔය හැම මහත්තයම තේරුම් ගන්න ඕනා. ඒගොල්ලෝ ටිකක් දුකට ඔය කියන්නේ වේදනාවට කියන්නේ. ඒගොල්ලෝ කවදාවත් හිතුවේ නැහැ ඒගොල්ලන්ගේ අතේ මේ විදිහට බලය ගිලිහි කියලා. ඒගොල්ලෝ හැමදාම හිතුවේ ඒගොල්ලන්ගේ කණ්ඩායම් අතරේ බලය තියාගන්න පුළුවන් කියලා. ඒගොල්ලෝ හැමදාම හිතුවේ දෙපැත්තට මාරුවෙන් මාරුවට බලය මාරුවේ කියලා. ඒගොල්ල කවදාවත් නොහිතපු දෙයක් සිද්ධ වුණා. දැන් දුකයි වේදනයි හිත හදාගන්න කියන මොකද්ද? මාස 3න් වැටෙයිනේ
හයෙන් වැටෙයිනේ ඔය දුකට කියන කතා නේද වේදනාවට කියන කතා මතක තියාගන්න ජනතාවගේ විශ්වාසය එන්න එන්න ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුවට වැඩි වෙනවා ආණ්ඩුවක් තියනවද නැද්ද තීරණය කරන්න කවුද රටේ ජනතාව ඕගොල්ලෝ දන්නවා පෞගිය 2019 ජනාධිපති ඡන්දෙදී ලක්ෂ 69ක් ඡන්ද ලැබුණා ජනතාව හිටියා ඒතර විධායක බලය තිබ්බා 2029 සමහර 2020 පාර්ලිමේන්තු මැතිවරණයේදී තුනෙන් දෙකක් ලැබුණා ලොකු ජනවරමක් තිබුණා ඒතර විධායක බලය තිබ්බා පාර්ලිමේන්තු තුනෙන් දෙක තිබ්බා හැබැයි ආණ්ඩුව දිවෙ කොච්චරද අවුරුද්දකමාරයි පාර්ලිමේන්තු බලය තිබ්බට විධායක බලය තිබ්බට ආණ්ඩුව දුවන්නේ නැහැ ආණ්ඩුව දුවන්න නම් ජනතාවගේ විශ්වාසය තියෙන්න ඕන දැන් ජාතික ජනබලවේගයට මම තමුන්වාසලගෙන් අහනවා පෞගිය ජනාධිපති ඡන්දෙදී අපිට ඡන්දේ නොදුන්නයි ඉන්නවා ඉන්නවනේ එක්ක බයට එක්ක අවබෝධයක් නැතුව එක්ක අනිත් පක්ෂත් එක්ක තියෙන බැඳීමට එක්ක ඒ පක්ෂ විසින් අපි විසින් අප වෙත කරලාද අසත්‍ය චෝදනා වලට අහුවෙලා මොකක් කරි විදියට අපි කරේ විශ්වාසය නැති අපිට ඡන්දෙ නුදුන් ජනතාවක් හිටියා ජනාධිපති ඡන්දෙදී දැන් මොකද වෙලා තියෙන්නේ ඒගොල්ලන්ට මේ නොවැම්බර් මාසේ 14 වෙනිදා මොකද වෙන්නේ ජනාධිපති ඡන්දෙදී ඡන්දෙ නුදුන් ජනතාවක් ජාතික ජනබලවේගයට මේ නොවැම්බර් මාසේ 14 වෙනිදා ඡන්දෙ දෙනවා දෙන්නේ නැද්ද මොකද කියන්නේ ලබා දෙනවා ඒ කියන්නේ මොකද්ද එන්න එන්න ජනතාවගේ විශ්වාසය දිනා ගන්නවා අපිට දැඩි විශ්වාසයක් තිබෙනවා පාර්ලිමේන්තු මැතිවරණයෙන් පස්සේ අපි ශක්තිමත් කැබිනට් මණ්ඩලයක් හදනවා මේ රට ගොඩනැගීම සඳහා වැඩපිළිවෙල ක්‍රමානුකූලව දියත් කරනවා එය දකින එය පේන එය ඇහෙන ජනතාව තව තවත් ජාතික ජනබලවේගය කෙරෙහි විශ්වාසය වැඩි වෙනවා ඒ කියන්නේ මොකද්ද ඒකට මොකද්ද වටණ්ඩ හම්බ වෙන්නේ ඇයි එන්න එන්න ජනතාවගේ විශ්වාසය වැඩි එන්න එන්න ජනතාව විශ්වාස කරන ප්‍රමාණය වැඩි ජනාධිපති ඡන්දයට වඩා මේ මහ ඡන්දෙනි විශ්වාස කරනවා එහෙමනේ දැන් මම අහුව අපේ මුස්ලිම් සහෝදරුන්ගෙන් කොහොමද කල්මුනි කල්මුනේ හොදලා මෙනවා කිව්වා එහෙමනේ ආ එහෙමනේ අපේ සහෝදරු කියන්නේ හැබැයි අපිට ජනාධිපති ඡන්දෙදී තිබෙන්නේ නේද මුස්ලිම් ජනතාව ජීවත් වෙන මේ අම්පාර දිස්ත්‍රික්කේ බොහෝ ප්‍රදේශවල මම දැක්ක YouTube නාලිකාවක් ගිහිල්ලා කාටද කියලා අහනවා මාලිමාව ඇර කියන්න කිසි කෙනෙක් හිටියේ නැහැ එතන ඔක්කොම මාලිමාව දැක්කද ඒ කියන්නේ මොකද්ද පෞගිය ජනාධිපති ඡන්දෙදී මුස්ලිම් ජනතාව අපිට අඩුවෙන්නම් ඡන්ද දුන්නේ මේ ජනාධිපති ඡන්දෙදී මේ මහා ඡන්දෙදී වැඩියෙන්ම ඡන්ද දෙන්නේ ජාතික ජනබලවේගයට. ඒ වගේම දෙමළ ජනතාව. එදා වුන් හිතුවා අපිට දිනන්න බැරි වෙයි. අපේ පණිවිඩය හොඳට ගිහිල්ලා නැහැ. ඒ නිසා අපිට වුන් එක ලොකු දේශපාලන සාකච්ඡාවක් තිබුණේ නැහැ. ඒ නිසා වෙන පක්ෂ වලට ඡන්ද දුන්නා. හැබැයි මේ මහා ඡන්දෙදී නම් ඒ අය දෙන්නේ කාටද? ජාතික ජනබලවේගයට. ඒ කියන්නේ මොකද්ද? සිංහල දෙමළ මුස්ලිම් සියලු ජනතාවගේ විශ්වාසය දිනා ගන්න ලද ආණ්ඩුව තමයි ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව. අපේ මුස්ලිම් සහෝදරවරු දෙමළ සහෝදරු විශාල ප්‍රමාණයක් ඉන්න නිසා මම කරුණු කීපයක් අපේ සහෝදරයට පරිවර්තනය කරන්න කියලා කියන්නම්. අපි හැමදාමත් අපිට සහය දෙන සහාය දෙන දන්නව නේද? අපි දන්නවා මේ අම්පාර දිස්ත්‍රික්කය දෙමළ සිංහල මුස්ලිම් කියලා ප්‍රධාන ජන කණ්ඩායම් තුනක්ම ජීවත් වෙන දිස්ත්‍රික්කයක්. එතකොට තේරියම් අම්පාරේ මාවට්ටමෙන් நாங்கள் சொல்லுகின்ற பொழுது இந்த மாவட்டத்திலே சிங்கள தமிழ் முஸ்லிம் என்று மூன்று இனங்களும் வாழ்கின்றன. මේ දිස්ත්‍රික්කේ දේශපාලන ව්‍යාපාර ගොඩනැගිලා තිබුණේ මුස්ලිම් අයට වෙනම පක්ෂ සිංහල අයට වෙනම පක්ෂ இந்த மாவட்டத்திலே அரசியல் எவ்வாறு இருந்தது என்றால்
முஸ்லிம் களுக்கு ஒரு தனியாக ஒரு கட்சியம் ஏனையவர்களுக்கு கட்சியம் இருந்தது முஸ்லிம் ஜனதாவ தோரகண்ணமா முஸ்லிம் பக்ஷல நாயகியோ முஸ்லிம் கள் முஸ்லிம் கட்சிகளின் தலைவர்களை தேர்ந்தெடுத்தார்கள் சிங்கள ஜனதாவ தோரகண்ணமா சிங்கள பக்ஷல நாயகியோ சிங்கள மக்கள் சிங்கள கட்சிகளின் தலைவர்களை தேர்ந்தெடுத்தார்கள் ஏமை மே திஸ்திக திபுனி அவ்வாறு தான் இந்த மாவட்டம் இருந்தது එනිසාපි ආගම් වලින් විතරක් වෙනස්කම් තිබුණා ආගම් වලින් විතරක් නෙමෙයි වෙනස්කම් තිබුණේ ආගයනල් එංගලන් ඉන්ද මාවටදී නාගල් පාර්කෙන්න බලද මාර්ගතිල් මාත්‍ර විත්‍යාසම ඉරකවිලයි සංස්කෘතියන් වලින් විතරක් නෙමෙයි වෙනස්කම් තිබුණේ කලාචාරතේ මාත්‍ර විත්‍යාසම ඉරකවිලයි භාෂාවෙන් විතරක් වෙනස් නෙමෙයි වෙනස්කම් තිබුණේ මොළයේ මාත්‍ර විත්‍යාසම ඉරකවිලයි පක්ෂ වලිනුත් වෙනස්කම් තිබුණා කක්ෂවලිලම් මාත්‍ර ඉරඳද මුස්ලිම් ජනතාව මුස්ලිම් පක්ෂ වලට முஸ்லிம் மக்கள் முஸ்லிம் கட்சிகளுக்கு சிங்கள ஜனதாவ சிங்கள பக்ஷவலட்ட சிங்கள மக்கள் சிங்கள கட்சிகளுக்கு ஏகேன முகத் அலம் கரத்தென்ன அபி ஹம ஆதிம பெதுனு ஜாதியப்பவட பத்துனா நாங்கள் எல்லா வகையிலும் பிரிந்திருக்கிற இனமாக இருந்தது ஹபயே பெதீமே பதிவிபாவகளட அபி மூன துண்ணு ஜாதிய ஆனால் அந்த பிரிவுகளுக்கு முகம் கொடுத்த தேசிய இனமே அடிப்படையிலே அவுர்துதிய கணவர்த்த யுத்தக்கட அபி மூன துண்ணா 30 வருட யுத்தத்துக்கு நாங்கள் முகம் கொடுத்தோம் பாஸ்கு பஹாரன் சித்தவுனா அதே போன்று பாஸ்கு தாத்துல நடைபெற்றது சிங்கள தமிழ் முஸ்லிம் ஜனேத்ர சகே அவிசுவாசே குரோதே வைரே வர்தனே உனா சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்களிடத்திலே பிரிவு ஏற்படுது அவர்களுக்கு குரோதங்கள் ஏற்புல ஏற்பட்டன அபி பெதுனு ஜாதியக் நிர்மாணே உனா நாங்கள் பிரிந்த இனமாகவே நாங்கள் உருவாகினோம் அபெரட இஸ்ராட்ட யண்ட புலுவந்த அபி எக்கினகா பெதிலா எங்களது நாட்டை இவர் நாங்கள் கொண்டு செல்ல முடியுமா ஒவ்வொருவராக பிரிந்து நின்றார் அபெட இஸ்ராட்ட யண்ட புலுவந்த அபி எக்கினகா சகே வைரே குரோதே வெலிலா நாங்கள் எவ்வாறு முன்னேறுவது ஒருவரை இன்னொருவர் சந்தேகத்துடன் பார்ப்பதாக இருந்தால் மீரட்டை அநாகத்தை ரந்தா போத்தின்னி இந்த நாட்டில் எதிர்காலம் தங்கி இருப்பது அப்பே தருவங்க அநாகத்தை ரந்தா போத்தின்னி எங்களுடைய பிள்ளைகளை எதிர்காலம் தங்கி இருப்பது ஆர்த்திக வசியம் அத்பத் கரகன சங்வர்தனை விதரக் நுவி பொருளாதாரத்தில் மாத்திரம் பெற்றுக் கொண்ட அபிவிருத்தி அல்ல அப்பி முன்னதரம் பிரமாண்ட ஜாதிக சமூக ஹதன சமத் நாங்கள் எந்த வகையில் தேசிய ஒற்றுமையை நாங்கள் உருவாக்க ஏதரம் பிரமாணிட்ட மேரட்ட தீவுனு கரண்ட புலுவான் அந்த அளவுக்கு எங்களுடைய நாட்டை நாங்கள் முன்னேற்ற முடியும் அபி பெதுனு யுகே அவசம் கரண்ட நோனா அந்த பிரிந்தேவத்தை நாங்கள் முடிவு கொண்டு வர வேண்டும் எக்கின காத்திர காகத்து யுகே அவசம் கரண்ட நோனா ஒவ்வொருவருமே சண்டை ஓட்ட விடயங்களை நாங்கள் முடிவு கொண்டு வர வேண்டும் அபி எக்கம லாங்கே ஜாதிய போட பத்தின் நோனா நாங்கள் ஒரே இலங்கை இனம் என்றதை நாங்கள் கொண்டு வர வேண்டும் அத லங்காவே இந்த இலங்கையிலே உத்துரட்ட வடக்கிக்கு நெகனிரட்ட கிழக்கிக்கு கந்துகரேட்ட மலைநாட்டுக்கு வடையிரட்ட මේ පිටේ එකම සෙවණක්කටේ නායකත්ව දෙන දේශපාලන ව්‍යාපාරය ජාතික ජන බලවේගෙ විතරයි. ඔරේ නිවලලිනුකල් පොදුමක්කලගේ බලගන්න අරසියල අධිකාරම් දේශීය මක්කල් ශක්ති මාත්‍රෙන්දා. අනිත් පක්ෂ කොහොමද තියෙන්නේ? මැත්තේ කච්චිලේ වාර වරගන්නද? දකුණේ පක්ෂ තියෙනවා. දෙත්තිලේ කච්චි ඉරකනද? නැගිනේර පක්ෂත් එක්ක එකතු වෙලා එනවා. ගලකිලේ ඉරකන කච්චිලෙන් සේඳ වරගනාගන්න. දකුණේ පක්ෂ තියෙනවා. දෙත්තිලේ කච්චි ඉරකනද? උතුරේ පක්ෂත් එක්ක එකතු වෙලා එනවා ඡන්දෙවලට. වඩකිල් கட்சிகளும் சேர்ந்து வருகிறார்கள் தேர்தல் காலங்களில் அப்ப ஜாதிக ஜன பலவேகம் எனவே ஆனால் தேசிய மக்கள் சக்தி அவ்வாறு அல்ல மிக எக்க பலாத்துக்கட சீமா உதேசபாலன வியாபாரம் எனவே இது ஒரு மாகாணத்துக்கு மாத்திரம் எல்லையிடப்பட்ட அரசியல் நடவடிக்கை அல்ல இந்த தேசபாலன வியாபாரம் இந்த அரசியல் நடவடிக்கையிலே உத்தர தக்குர நெகினர சீலு தினம் வடக்கு கிழக்கு கிழக்கு எல்லா பகுதிகளிலும் நியோஜனைக்கிற தேசபாலன வியாபாரம் பிரேந்து படுத்துகின்ற அரசியல் இருக்கின்றது பௌகே ஜனாதிப சந்தேதி கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே அனைத்து கேம தினாம நெகினிர முஸ்லிம் ஜனதாவ காவட்ட கியே அனைத்து அனைவரும் கிழக்கிலே இருந்து முஸ்லிம் மக்களும் சென்றது முஸ்லிம் பக்ஷ அல்லகுன முஸ்லிம் கட்சிகளை பிடித்துக் கொண்டு உத்துரட்ட கியே வடக்கிற்கு சென்றது உத்துர பக்ஷ அல்லகுன வடக்கில் உள்ள கட்சிகளை பிடித்துக் கொண்டு அப்ப உத்துரட்ட நெகினிரட்டு தக்குனட்டு எக்கம பக்ஷத்துல சகியே ஜாதிக ஜனபலவேகி விதராய் ஆனால் வடக்கிற்கும் கிழக்கிற்கும் தெற்கிற்கும் தெற்கிற்கும் ஒரே கட்சியாக சென்றது தேசிய மக்கள் சக்தி மாத்திரம்தான் අපිට මුස්ලිම් ජනතාවගෙන් සැලකිය යුතු ඡන්ද ප්‍රමාණයක් ලැබුණා. එංගලෙක මුස්ලිම් මක්කලලේ ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்கு கிடைத்தது. දෙමළ ජනතාවගේ විශාල ඡන්ද ප්‍රමාණයක් ජාතික ජන බලවේගයට ලැබුණා. තමන් මක්කලෙන්ද අධිකමාන වාක්කලෙන්ගලෙ கிடைத்தன. එහෙත් අවාරා ඉදන්දාලු ඒ ප්‍රමාණවත් නැහැ. අද පොදුමානාවක් இல்லை. ඇයි? ඒ ඒ ජනතාව ගාව විශ්වාසය තිබුණේ අපි ජයග්‍රහණය කරයි කියලා. අන්ත මක්කලෙඩතිලේ නාමල් වෙtti වර පෙtti වරෝ වෙන්න නම්බිකේ இருக்கவில்லை. ඒ ජනතාව ඇතුලේ අලුත් முஸ்லிம் தேவல நாயக்க அபி கொடனகண்ட அசமத்தலா திபுனா இந்த மக்களிடத்திலே அவர்கள் கட்சிகள் முஸ்லிம் தமிழ் தலைவர்களை உருவாக்குவதிலே தோல்வி அடைந்திருந்தார் எனிசாயகளோ பெரணி நாயகத்துவன்ட மஹிரவுனா
ஆகையினால் அவர்கள் பழைய தலைமுறைகளுக்கு கீழ்பட்டார்கள் හැබැයි ජනාධිපති ඡන්ද ජයග්‍රහණයෙන් පස්සේ ஆனால் ජනාධිපති தேர்தல் வெற்றி பின்னர் වැඩිම පිබිදීම ආවේ கூடுதலான மறுமலர்ச்சி ஏற்பட்டது උතුරේ දෙමළ ජනතාව කර දෙමළ ජනතාවගේ විශාල පිබිදීමක් ආවා වඩකිලේ තමන් මක්කලුඩිය கூடுதலான மறுமலர்ச்சி ஏற்பட்டது මට මෑතකදී அண்மையிலே எனக்கு උතුරේ දෙමළ පක්ෂක நாயකෙක් හම්බුණා වඩකිලේ ஒரு கட்சி தலைவர் சந்தித்தார் ඔහු කියනවා அவர் சொன்னார் මහාචන්දෙන් පස්සේ අපිත් එක්ක එකට වැඩ කරන්න ලෑස්තියි කියලා පොදු තේරෙදල පින්නර් එංගලෝඩ උන්ටාක சேர்ந்து வேலை செய்வோம் என்று கூறினார் හැබැයි එතුමා එකට වැඩ කරන්න ආවේ නැත්තම් ජනතාව ඇවිල්ලා ඉවරයි කියලා කිව්වා அவர் எங்களோடு சேர்ந்து வரவில்லையா என்றால் மக்கள் வந்துவிடும் என்று குறிப்பிட்டார் අන්නේම දෙමළ ජනතාවගේ නැගිටීමක් තිබෙනවා ஆகையால் இவ்வாறு தமிழ் மக்களுடைய எழுச்சி இருக்கின்றது கல்முனை சமந்துரை මොකද தத்துவය கல்முனை சம்பாதுரை என்ன நிலைமை විනදට වඩා වැඩියෙන් ජාතික ජනබලවේගයේ කරේ මුස්ලිම් ජනතාව කතා කරන්නේ නැද්ද முன்னரே விட இப்பொழுது தேசிய மக்கள் சக்தியை பத்தி மக்கள் பேசுவதில்லையா විනදට වඩා පිබිදීමක් සමන්තුරේ කල්මුනේ පොතුවිල් වල නැගිටලා නැද්ද முன்னரே விட அதிகமாக සම්මාදරයෙන් කල්මුනේ පොතුවිලම් මරුමලෙච් ஏற்படவில்லையா මොකද තියෙන්නේ என்ன சொல்றீங்க ඒ කියන්නේ මොකද්ද அதன் கருத்து என்ன ලංකාවේ පළමු වතාවට දේශපාලන வியாபாரයක් ගොඩනැගිලා තිබෙනවා இலங்கையின் முதல் முறையாக ஒரு கட்சி ஆரம்பித்திருக்கின்றது சிங்கள தமிழ் முஸ்லிம் சீலு ஜனயாகே விசுவாச தினாகத் வியாபாரே சிங்கள தமிழ் முஸ்லிம் அனைவர நம்பிக்கை பெற்ற ஒரு கட்சி ஆகிறது அப்ப ஆண்டுவ எங்களது அரசாங்கம் ஏ சீலு ஜனயாகே சமாயிதிவாசிக மாரக்ஷா கர்ணவ இந்த சபையுடைய உரிமைகளை பாதுகாக்கும் ஆகம் மதேமி ஐதிய அவளோட மதத்தை பின்பற்றக்கூடிய உரிமை தமங்கே சாஸ்கிருதி அனு கட்டிட்டு கிரிமை ஐதிய தன்னுடைய கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய உரிமை தமங்கே பாஷாவෙන් கட்டிட்டு கிரண தியன ஐதிய தன்னுடைய மொழியில் கடமை செய்யக்கூடிய உரிமை கிசிது புரவசிய எந்த ஒரு பிரஜையும் தமங்க அதான ஆகம தான் பின்பற்றின மதம் தமங்க கதா கரண பாஷாவ தான் பின் பதக்கின்ற மொழி தமங்கே சாஸ்கிருதி தன்னுடைய கலாச்சாரம் ஏ கிசுவக் கண்ணுவ இது எதுவாக இருந்தாலும் கோங் வெண்ட பே அதிலிருந்து நாங்கள் அவர்களை தள்ளிவிட முடியாது வினஸ்கம் லெபெண்ட பே இதற்காக நாங்கள் அவர்களை மாற்றலாம் எக்கம லாங்கே ஜாதிய கெட்டியட ஒரே தேசிய இனமாக மே ஸ்ரீலங்காவ கொடனகிமே வககீம ஜாதிக ஜனபலவேகி ஆண்டு அபி இட்டு கரணவா இந்த இலங்கை கட்டியெழுப்பு உள்ள பணியை தேசிய மக்கள் சக்தி ஆகிய நாங்கள் செயல்படுத்துவோம் கஹகன் ரட்ட தோனா அடிச்சு கொள்ள நாடா வேணும் தரமரா வெண்ண ரட்ட தோனா ஒருவருக்கு இல்லை சண்டை கொள்ள நாடா வேணும் அவிஸ்வாச சகேதின ரட்ட தோனா சந்தேகம் நம்பிக்கை இல்லாத நாடா வேணும் நான் அபிட்ட ஒன்ன மூணு ரட்டது எங்களுக்கு என்ன நாடு வேண்டும் சமகிய ரட்டக்க அபிட்ட ஓனா ஒற்றுமையா நாடு எங்களுக்கு வேண்டும் அப்ப எக்கட ஜீவத்தின ரட்டக்க அபிட்ட ஓனா நாங்கள் அனைவரும் ஒன்றாக வாழ வேண்டும் நாடு எங்களுக்கு வேண்டும் அண்ணா அபி ரட்ட கொடு நகனோ ஆகையினால் அந்த நாட்டை நாங்கள் கட்டி எழுப்புவோம் எவிதரக்க அபி சலசும் கணனாவா தியத் கரல திபினோ அது மட்டுமல்ல நாங்கள் பல்வேறு திட்டங்களை ஆரம்பித்து பலமு குட்டம முதலாவதாக மே கிராமிய துப்பத் பாவை துரங் கரன் ஓனா கிராமத்தில் உள்ள மக்களுடைய வறுமையை நாங்கள் போக்க வேண்டும் தசக்க கணனாவா கபிரட்ட ஆண்டு ஹெதுனா பல தசாப்தங்களாக அரசாங்கங்கள் உருவாக்கப்பட்டன ஏ ஆண்டு தேச பலய பவத்வாகனம் உபக்ரமே உனே கம் துப்பப்பாவேட தேலனேக அந்த அரசாங்கம் என்ன செய்ததென்றால் கிராமத்தில் உள்ள மக்களுடைய அந்த வறுமையை போக்குவதற்காக வந்தார்கள் கம் துப்பத்து நாம சந்த தினனல் ஏசி ஏனென்றால் கிராமத்து கிராமம் ஒன்று வறுமையாக இருந்த பொழுது தேர்தல் வெல்வது இலவாக இருக்கும் ஒரு தன்னா வெசிகளி போச்சு தினவா கேல சந்த கண்ணோ உங்களுக்கு தெரியும் அவர்கள் டாய்லெட் கட்டி தருவதா கூட வருகின்றார்கள் எக்கட கம் துப்பத்து என்றுனா அது கருத்து என்றால் கிராமம் ஏழையாக கொண்டு ஆல் கிலோ 10 தினவா கிலோ சந்த கண்ணோ எக்கட கம துப்பத் வெண்டுனா அரிசி கிலோ 10 தருவோம் என்று சொல்லிவிட்டார்கள் அது கருத்து என்றால் கிராமம் ஏழையாக இருக்க வேண்டும் தாடு தேக தென்னம் கிலோ சந்த கண்ணோ எக்கட கம துப்பத் வெண்டுனா ரெண்டு தாடு தருவோம் என்று குறிப்பிட்டார்கள் இதற்கு என்ன செய்ய வேண்டும் கிராமம் ஏழையாக இருக்க வேண்டும் ரூபியல் 2000 கேம பார்சல் ரஸ்வின் சூதனம் கர்ணவா கம துப்பத் வெண்டுனா 2000 ரூபாய் காசுக்கு சாப்பாடு பார்சலுக்கு கூட்டத்தில் ஏற்படுத்துவார்கள் கிராமம் ஏழையாக இருக்க வேண்டும் எடிசா ஏகோலங்க தேசபாலன ஹமதாம தியன்னே கம துப்பத்துனு திதராய் ஆகையினால் அவர்களுடைய அரசியல் எவ்வாறு இருக்கும் என்றால் கிராமம் ஏழையாக இருந்தால் மாத்திரம்தான் அவர்கள் ஏழையாக இருப்பார்கள் எடிசா கவதா தப்பிரட்ட கம துப்பத் பாவை முதுவாகன சரஸ்மா கொண்டதி முன்னே ஆகையினால் எந்த ஒரு நாளிலும் அவர்கள் இந்த கிராமத்தில் உள்ள ஏழைகள் வாழ்வை முன்னேற்ற முன்வரவில்லை அப்பே ஆண்டு பிரதானம காரிய தமாய் எங்களது அரசாங்கத்தின் பிரதானமாக காரணம்தான் මේ ගම දුප්පත් භාවයේ මුදවා ගන්නවා. ඉන්ද ග්‍රාමත්තේ ඒලේ ඉලේ ඉඳලා කටපිට. ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුව දේශීය මක්කල් ශක්තිය අරසාගම් ග්‍රාමීය දුප්පත් භාවයේ තුරන් කරපු ආණ්ඩුව බවට අපිපත් වෙනවා. ග්‍රාමීය ඒලේ විඩයතේ ඉල්ලා වලට අරසාගම් මහනාගලා කෝ.
में गम्मुल जनता वगे प्रधान आर्थिक कुष्करमांते प्रधान सलस्मी मे वन तपि पोर पाल सुधा साधारण हाल अस्करण व्यापार महाकन्नी संविधान साधारण अध्यापने प्रधान व्यापारोत राज्य दुपत्कर जन बल अभी
தேசிய மக்கள் சக்தியாகிய நாம் மிரட்ட போசத்ரட பட பத் கர்னோ இந்த நாட்டை ஒரு வெற்றி பெற்ற நாடாக மிரட்ட லோகே பிலிகேமிட் பாதனே வென ரட பட பத் கர்னோ இந்த நாட்டை உலகிலே உள்ள ஏனே நாடு ஏற்றுக் கொள்ள குன்றாகு மிரட்ட தீவுனு வெச்சி ரட பட பரிவர்த்தனை கர்னோ அதே போலதான் இந்த நாட்டை மெஸ் மெஸ்ஸினி அப்ப காலே திஸ் தெக்கா நாங்கள் இந்த கனவை பல காலமாக கண்டோம் அப்ப ஜீவித காலே வெடி வெடி காலே அப்ப வேணும் புறபெதுவ எங்களது வாழ்க்கையிலே ஆக கூடுதலான காலம் இதற்காக தான் நாங்கள் போராடினோம் தங்க அப்படிக்க சார்த்த கரகினி அவஸ்தா வேல திபினோ இப்பொழுது எங்களுக்கு அதை வெற்றி கொள்வதற்காக சந்தர்ப்பம் வந்திருக்கிறது எலிசா பிரபட்டக்க சாதிக்க தினோ ஆகையால் நாங்கள் உங்களுக்கு ஒரு உறுதிமை வழங்குகின்றோம் ஒப்ப அப்பக்கரே விசுவாசித பல சந்த துண்ணா நீங்கள் எங்களை நம்பி வாக்களித்தீர்கள் அப்பிய ஒப்பகே விசுவாசே ஆரக்ஷா கரமின் மேரட்ட கொடுநகனவா ஆகையால் உங்களுடைய அந்த நம்பிக்கையை பாதுகாத்து நாங்கள் இந்த நாட்டை கட்டி எழுப்புவோம் மேரட்ட கொடுநகையும் சந்தா ஜனாட்டை கட்டி எழுப்புவதற்காக தேசபால நாயகத்துவ சமீபோ தென்னோன அரசியல் தலைவத்துவம் நெருக்கமாக இருக்க வேண்டும் கோமத அப்பே தேசபால நாயகத்துவ திபின்னி எவ்வாறு எங்களுடைய அரசியல் தலைவத்துவம் இருக்கின்றது ஜனாதிபதி தேசபாலன பல ஏகதன ஜனாதிபதி அரசியல் அந்த தலைமையில் இருக்கின்றார் பாராளுமன்ற தேசபாலன பல ஏதவதன பாராளுமன்றமானது அரசியல் அதிகாரத்திலே இன்னும் ஒரு இடம் பலாசபாவ தேசபாலன பல ஏதவதன மாகாண சபை அரசியல் அதிகாரத்திலே இன்னும் ஒரு இடம் பிரதேசபாவ நகரசபாவ தேசபாலன பல ஏதவதன அதே போன்றுதான் பிரதேசபை நகரசபை அரசியல் அதிகாரத்தில் இன்னும் மே தேசபாலன பல பிளகையில் தீன்னி இவ்வாறுதான் அரசியல் அதிகாரமானது ஜனாதிபதி ஜனாதிபதி பாராளுமன்ற பாராளுமன்றம் பலாசபாவ மாகாண சபைகள் நகரசபா பிரதேசபா நகரசபை பிரதேசபை ஏம தமை தேசபாலன பலே தீன்னி இவ்வாறு தான் அரசியல் அதிகாரம் இருக்கின்றது இதோட சமீபமே மிரட்ட மேவீம் சதாமே தேசபாலன பலே அவசிய ஆகையால தான் அரசியல் அதிகாரம் இதனை எங்களுக்கு தேவைப்படுகின்றது தன்னட அப்படி தேசபாலன பலே தீன்னி கொத்தனது எங்களுக்கு இப்பொழுது எந்த அரசியல் அதிகாரம் இருக்கின்றது ஜனாதிபதி தூரே விதராய் ஜனாதிபதி பதவியில் மாத்திரம் தான் ஏ விதர பிரமாணவத் மேரட்ட குடனகன்னு அது மாத்திரம் போதுமானதாக இல்லை இந்த நாட்டை கட்டி எழுப்புவது அப்படி அவசியமே பிரதேச பிரச்சனை எங்களுக்கு தேவை இந்த பிரதேசம் பிரச்சனை பாராளுமன்ற கனியன்னு பாராளுமன்றத்தை கொண்டு சென்று ஆண்டுட அவதானியம் குறன்னு அரசாங்கத்தை அந்த கவனத்தை செலுத்த ஜாதிக வாதங்கத்தை செலசும் தேசியத்தில் ஏற்படுத்த திட்டங்கள் மே டிஸ்ட்ரிக்ட் கிரியாத்மக குறன்னு இந்த மாவட்டத்தை நடைமுறைப்படுத்த அன்ன மே டிஸ்ட்ரிக்ட் மகாஜன நியோஜித்து ஓனா ஆகையால் இந்த மாவட்டத்திலும் மக்கள் பிரதிநிதிகள் தேவை எலிசாபிதா இக்பனிம் ஆகையால் மிகவும் விரைவாக நாங்கள் மே நவம்பர் மாச 14 வினிதா நவம்பர் மாதம் 14 ஆம் தேதி அன்ன ஈழக தேசபாலன பலயத்தின தன ஆகையால் அடுத்த அரசியல் அதிகாரம் இருக்கின்ற இடம் பாராளுமன்ற பலய அப்படி அப்பத்கர கண்ணோனா பாராளுமன்ற அதிகாரத்தையும் நாங்கள் கைப்பற்ற வேண்டும் முகத்துக்கு என்ன என்ன சொல்றீங்க அவசியமத் தேவையா அவசியாய் தேவை தோ ஜனாதிபதி ஊரே தீனோ ஜனாதிபதிமாவே இருக்கின்றது பாராளுமன்ற தீனோ பாராளுமன்றம் இருக்கின்றது பலாசபாத் லபன அவருடைய பத்தி என்ன சரசும் கல தீனோ மாகாண சபையும் அடுத்த விட நாங்கள் நடத்த ஏற்பாடு செய்திருக்கோம் பலாப்பான சந்தத்தை பத்தி தீனோ உள்ளூராட்சி தேர்தல் நடத்த இருக்கிறது இப்ப தேசபாலன வியூஹரியடம் தீனோ இந்த அரசியல் வியூகம் சரியாக இருந்தால் சலசும் மதனமோ ஏகாக திட்டங்களை வகுறோம் பிமதக்கோ ஏக கிரியாத்மக ரண்ட யாந்திரனை தீனோ அதனை கிராம மட்டத்திலும் அடிமட்டத்திலும் இதை நடைமுறைப்படுத்த இதற்கான யந்திரம் இருக்கின்றது என்ன தங்க அப்படி அவிலத்தின் முகத்து ஆகையினால் இப்பொழுது எங்களுக்கு என்ன வந்திருக்கு தங்க அவிலத்தின் பார்லிமென்ட் பலையா பிஸ்தாபித கரகண்ணுனா இப்பொழுது நாங்கள் பாராளுமன்ற அதிகாரத்தை அப்படி ஹொந்த சக்திமத் கேபினட் மண்டல கதண்ணுனா அதற்காக சக்திவாத அமைச்சரை உருவாக்க வேண்டும் தங்கின்னே அமைத்து ஒரு துணாய் இப்பொழுது இருப்பது மூன்று அமைச்சர்கள் தான் ஜனாதிபதி ஜனாதிபதி அகமதி பிரதமர் அமதி பிராமிச்சர் துணாய் மூன்று இஹமே அந்த புருவந்து இப்படி போலாம் சக்தி மத் கேபினட் மண்டல கதண்ணோனா இதற்காக ஒரு சக்தி வாய்ந்த அமைச்சரை வேண்டும் அன்னே சதா மே நவம்பர் மாச 14 வினிதா ஆகை அதற்காக நவம்பர் மாத 14 ஆம் தேதி உங்க பலைய பாராளுமன்ற தின்ன நல்ல அதிகாரத்தை பாராளுமன்றத்துக்கு கொடுங்கள் ஏகங்க அப்ப அதனா கேபினட் மண்டல அதில் நாங்கள் அமைச்சரை உருவாக்குவோம் 25ட அடுவி 25 க்கு குறைவு மெத்தர கல்லப்பரட கேபினட் மண்டல ஹெதுனே இவ்வளவு காலம் அமைச்சரை உருவானது எங்க நாட்டிலே ஞாதி இன்ட அமைதி தூரதுன்னா சொந்தக்காரர்களுக்கு அமைச்சர் பதவிகளை ஐயாட்ட மல்லிட்ட புதாட்ட அண்ணனுக்கு தம்பிக்கு மகனுக்கு ஏமனத்த யாழ்வன்ட மத்த தூரதுன்னா அவ்வாறில்லாமல் நண்பர்களுக்கு கொடுத்தாங்க நான் ஜாதிக ஜனபலவே கேண்ட பலம் வதாவட தேசிய மக்கள் சக்தியானது முதன்முறையாக வித்யாத்மக அமைதி மண்டல கதனோ விஞ்ஞான அடிப்படையிலே அமைச்சரை உருவாக்கி இருக்கின்றோம் நம்ம விஷய பிலிமந்த அவபோதியத்தின் அந்த விடயம் தொடர்பான அறிவுள்ள கெலப்பின விஷயம் ஏகாபத்த கரல தீன அதே போன்று பல்வேறு விடயங்கள் ஒன்றாக இந்த விடயங்கள் ஒன்றாக்கி அத்தகையும் தீன அனுபவமுள்ள அதுசித எந்த விதமான ஊழலும் இல்லாத அவங்க பாவே தீன உண்மையானவர்களை பாரதன விட நிமகரண்ட புலன் தைரியத்தின் மினிசுங்கி அவர்கள் பொறுப்பேற்ற விடயத்தை முடிக்கக்கூடிய தைரியம் உள்ளவர்களை அதனோ கேபினட் மண்டலே அவர்களை கொண்டு அமைச்சரை உருவாக்குவோம் ஹொந்தாய் ஹொந்தாயினி
பலம் கொண்ட மேரட்ட மேரட்ட கொண்ட கண்ண மூலவாக அந்த நாட்டை கட்டிலப்ப வேண்டும் தேசபாலக பிரமிதியின் தீண்டுணம் அதற்காக அரசியல்வாதியானது அரசியல்வாதி கொள்கையா இருக்க வேண்டும் அப்பறட்ட தேசபாலக்கட தேசபாலன்ற பிரமிதியின் எங்களுடைய அரசியலுக்கு அரசியல்வாதிகள் குவாலிட்டியாக இல்லை ஓனதேக் ஹித்து ஹித்து தேசபாலக்கட கரண்ண புலுவான் அவர்கள் நினைத்த விடங்களை அந்த அரசியல்வாதிகள் செய்யலாம் ஒப்ப ஹிதன்ன மேதவசல ஹம்ப வேணுமா நீங்க பாருங்க இந்த நாட்கள்ல பார்த்துறோம் லியாபதிஞ்சி நொக்கர்லத வாகன பதிவு செய்யப்படாத வாகனங்கள் ரேபியம் பண்ணப்பு வாகனம் அதே போன்றுதான் சுங்கத்தில இருந்து வெளியில் கொண்டு வந்த வாகனங்கள் பாவிச்சு கள்ள தின கவுது பாவிச்சது யாரே எமதி வரு அமைச்சர்கள் தமிழ்நாசல ஹிதன்ன நீங்க யோசிச்சு பாருங்க தமிழ்நாசல வாகனத்தை அங்கதாடுவக்க நேத்துவ பாரட் தான்னே நீங்கள் அந்த இலக்கமில்லாத வாகனத்தை வீதிக்கு போட்டால் ஹேபே எமதி துவனா ரெஜிஸ்டர் கரன்னது வாகனம் ஆனால் அமைச்சரவ அறுபடலாம் ஏ கேன்ன முகது இது கருத்து என்ன எமதி நீதியட யடத்னே அமைச்சரவர் சட்டத்தின் கீழில்லை ஏகலண்ட வாகன ரேகுங்க ஏண்டோன்னே அவர்களுக்கு வாகனமா சுங்கத்தின் மூலம் கொண்டு வர தேவையில்லை ஏகலண்ட வாகன பண்ணலாக ஏண்ட புலுவன் அவர்கள் அவர்கள் மேலால கொண்டு வரலாம் வாகனத்தை ஏகலண்ட வாகனவட்ட அங்கதாடுவோன்னே அவருடைய வாகனத்தில் இலக்கத்தை தேவையில்லை ஒன்ன பிறட்ட தேசபாலனே இதுதான் எங்களது நாட்டின் அரசியல் அப்பமே தேசபாலன் பிரமிதியாக கேனோ இந்த எங்களது அரசியல் இதற்காக நாங்கள் ஒரு குவாலிட்டி கொண்டு வர வேண்டும் ஜனாதிபதி வரையா जनाधि அதே போன்று அவ்வாறாக இருந்தால் எமதி மண்டலர பிரமிதி அத்தீனோ தரமாக இருப்பார் அமைச்சரவை தரமானதாக இருக்கும் மந்திரி உருண்டத்தை ஹேமாய் அதே போன்றுதான் பாராளுமன்ற உறுப்பினர் தரம் தரமானதாக இருப்பார்கள் ஹிட்டப்பு ஜனாதிபதி உருண்டத்தை ஹேமாய் முன்னாள் ஜனாதிபதி இப்படித்தான் அண்ண பாருங்க எகல பிரமிதியட லக்கரன் அதனோட எகல கேகானோ அவர்களை நாங்கள் தரப்படுத்த முற்படுகின்ற பொழுது சத்தம் போடுகின்றார்கள் நீது அப்படிதானே போக்கியோனது கேவல்லுட்டு ஆண்டுவி ஆண்டு அரசாங்க மூலமாக வீட்டுகளுக்கு கோக்கி மார் போறதா இல்லலா இல்லலா தின கோக்கிய பிரமாணை பலப்பவும் மம ஹிதுவா பெறதுனாட பாசி கிலா ரெஸ்டாரன்ட் கத்தாண்டே அன்னிகேல வீட்டுக்கு கோக்கின் அளவை பார்த்த ஒரு நான் நினைத்தேன் அவன் நெத்தங்க ஒரு ரெஸ்டாரன்ட் போடு நெத்தங்க எத்தற கோக்கியும் கொடுது இல்ல எவ்வளவு அவ்வளவு கோக்கினதுக்கு தேசபாலன்ற பிரமிதியாக் நே அரசியலுக்கு தரமில்லை ஜனாதிபதி ரெண்டு விசால கேவல் ஹதல அதில திபினோ ஜனாதிபதி மார்களுக்கு மிக அதிகமான மாளிகைகள் ஹிட்டப்பு ஜனாதிபதி ரெண்டு சீமா வக்னே முன்னாள் ஜனாதிபதிக்கு எந்த எல்லையும் இல்லை வாகனவல சீமா வக்னே வாகனத்தில் எந்த எல்லையும் இல்லை ஆரக்ஷக எந்த சீமா வக்னே பாதுகாப்புக்கு எந்த சீமா எல்லையும் இல்லை மேவா சீமா கரண்டு உண்ணது இவங்களை நாங்கள் கட்டப்பட தேவை இல்லையா ஏக பலிகனிமது இது பலிமாங்குதலா பலிகனிமனவே பலிமாங்குதல்ல அப்பறட்ட தேசபாலன பிரமிதிகத கரண்ணோனா எங்களது அரசியலை தரமாயப்படுத்த வேண்டும் நாங்கள் அன்னை காரிய ஜாதிக ஜனபலவேக ஆண்டு கரணோ அந்த விடயத்தை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செய்கிறது தேசபாலக நீதியட யடத்துன்னோன அரசியல்வாதியின் சட்டத்துக்கு கீழ்ப்பட்டவராய் தேசபாலக நீதியட வட உடிங்கின்றப அரசியல்வாதி சட்டத்துக்கு மேலாக இருக்க முடியாது ஏம ரட்ட கப்பி ஹதனோ அவர் நாட்டை நாங்கள் கட்டியெழுப்புவோம் தேவித்ரக் நவே அது மட்டுமல்ல அபரட ஜாதிக ஆரக்ஷாபி ஆரக்ஷா கரணோ எங்களுடைய நாட்டின் தேசிய பாதுகாப்பை நாங்கள் எப்பொழுது பாதுகாப்போம் உங்களது அண்ணா பௌகி தவசுல உங்களுக்கு தெரியும் அண்டைய நாட்களிலே எம் கெட்டுமா பஹாரா பிலபத தரதுருவாவா ஒரு தாக்குதல் தொடர்பான ஒரு தகவல் வந்தது விசேஷமா அருகம்ப பிரதேசி விசேடமாக அருகம்ப பிரதேசிலே அபிதா இக்வனிங் ஆரக்ஷக பீவர கத்தா நாங்கள் மிக விரைவாக பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டோம் மே பலாதபார நியோஜ போலீஸ் பதிதுமா அதுலு இந்த மாகாணத்துக்கு பொறுப்பான போலீஸ் போலீஸ் மாதிவர்கள் போலீஸ் நிலதாரின் அதே போன்று போலீஸ் உத்தியோகத்தர்கள் திருவுதாமுதாவின் நிலதாரின் சொல்தாதுவன் அதே போன்று ராணுவத்தினர் மே ஹமதனாம ஆரக்ஷாவ தஹவுரு கிரீம் சதா நிசி பியவர நிசி விலாவட கத்தா ஆகையினால் அனைத்தையும் நாங்கள் இந்த சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுத்து செயல்பட்டோம் அப்படி ரட்டை கலவலக்கத்துக்கரன் உனக்கமத்தி முன்னே எங்களுக்கு நாட்டிலே ஒரு குழப்பினை ஏற்படுத்த தேவை இருக்கவில்லை மகஜனக ஜீவித அனாரக்ஷித பாவட ஹெலன் உனக்கமகுத்னே பொதுமக்களுடைய வாழ்க்கையை பாதுகாப்பு இல்லாதவர்கள் கொண்டு செல்லும் எங்களுக்கு தேவையில்லை எவனை துரத்துற காப்பாம் அப்பே வகக்கீம் முகத்து எவ்வாறு தகவல் வந்தால் எங்களுடைய பொறுப்பு என்ன மகாஜனக ஆரக்ஷாவ தஹவுரு கிரீம் பொதுமக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது அப்ப விதி விதி மத்லிஸ் நாங்கள் மிகவும் முறையாக ஆரக்ஷ மண்டல கெந்தவுமின்
பாதுகாப்பு சபையை கூட்டி போலீஸ் பொதுமாளத்தை சாகச்ச கர்மி போலீஸ் மாளவுடன் கலந்துரையாடி புத்தி அம்ச நிர்தாரினக சாகச்ச கர்மி அதே போன்ற அந்த உளவுத்துறை அவர்களை அழைத்து கத யூடியூப் நிசி பிவர நிசி விழாவிதி கத்தா எடுக்க வேண்டிய சரியான முடிவை சரியான நேரத்தில் எடுத்தோம் சமாராய மாத்திய சாகச்ச கிளா தினமா சிலர் மீடியா கன்ஃபரன்ஸ் சொல்லி இருக்கிறார்கள் துரத்துற ஆப்புவாம ஐ ரட்டட கிவி நெத்த கேரா இந்த தகவல் வந்த உடனே ஏ நாட்டுக்கு சொல்லல என்று கேட்டிருக்காங்க முகது யாகி இல்ல அருகம்பி முர கரன்னது ஏ அவரு அருகம்பில காவல் நிக்கிறதுக்கா நான் ஆரக்ஷாவ தஹரு கரனோ கேன இக நிவே பாதுகாப்பை உறுதிப்படுத்துது அதுவல்ல ஆண்டுவ கேட்டட பட்டு பவரீதி வினோ அரசாங்கம் என்ற வகையிலே எங்களுக்கு வந்திருக்கின்றது ரட்டே புரவசியங்க ஆரக்ஷாவ தஹரு கரன பொது நாட்டின் பொதுமக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது ஏ சந்த அப்ட ராஜ்ய ஆந்திரனத்தி வினோ இதற்காக அரசாங்கத்திலே ஒரு நடைமுறை இருக்கின்றது. இந்த ராஜ்யாந்திரனை மிகவன்ன. இந்த நடைமுறையை செயல்படுத்துவதற்காக. ஏகதம் அப்பே காரியபாரே. அதுதான் எங்களுடைய செயற்பாடாக இருக்கின்றது. அன்னை காரியபாரே நிசி பரதிட்டு கருப்பு ஆண்டுவா தமை ஜாதிக ஜனபலவிகி ஆண்டுவ. இந்த கடமை மிக சரியான முறையில் செயல்படுத்திய அரசாங்கம் தான் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம். ஏமா அப்பே மீ வேடி கரன்னி. இவ்வாறு தான் நாங்கள் இந்த வேலை செய்தோம். இதாமத் விதிமத் வேட கரன ஆண்டுவா. மிகவும் சிறப்பான முறையிலே முறையாக செயல்படுத்த அரசாங்கம். அப்பே ஜாத்யந்திர சஹாய லபாகனிமி. நாங்கள் வெளிநாட்டு உதவிகளை பெற்று ஒத்துழைப்பு பெற்றுக்கொண்டோம் விசாலசோன் சஹலபாதின் உணர்ந்து விந்திபினோம் அதே போல ஆக்குரிய விசா எடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றோம் ஹேம தானாபதி வரைக்கும் அப்பிட்ட ஹம்புடாம கியன்னி நீங்கள் பார்த்திருப்பீர்கள் எல்லா உயர்ஸ்தானிகளையும் சந்தித்தார்கள் ஏரட்டை ஆயோஜகங்க அப்பிரட்டின் கெமத்தின் இன்னும் அந்த நாட்டில் இருக்கின்ற முதலீட்டாளர்கள் எங்களது நாட்டுக்கு வர விருப்பத்துடன் இருக்கின்றார்கள் அப்பே தூசனை நத்தரகளதின்னு அப்பி ஆயோஜகே கேன்னா கிளப்பி போறோம் ஆனால் இந்த ஊழலை இல்லாம செய்யுங்கள் நாங்கள் முதலீட்டாளர் கொண்டு வருவோம்னு சொன்னார்கள் மே ஆண்டுவ தூசனை நத்தரகளத ஆண்டுவ இந்த அரசாங்கமானது ஊழலை இல்லாது ஆக்குகின்ற அரசாங்கம் தூசனை பத்தி தேக்கி சித்து வேணும் ஊழல் சில இடங்கள் நடைபெறுகின்றது ஏகக் தேசபாலன அதிகாரி ஒன்று அரசியல் அதிகாரத்திலே அப்ப தேசபாலன அதிகாரி நியோஜனைக்கரணாய நாங்கள் அரசியல் அதிகாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவோம் அப்ப அதின் குத்தனக்குவ தூசனையக் நாசியக் வஞ்சாவக் வேண்டிட்டு தின்னே எங்களது பிரதேசத்திலே எந்த ஒரு இடத்திலும் ஊழலோ வஞ்சம் வஞ்சமோ ஏற்பட நாங்கள் விடமாட்டோம் அனைத்து ராஜ்ய நிர்வாகி அடுத்ததாக அரசாங்க உத்தியோகத்தர்கள் அப்ப உண்டு கீழே திப்பினோம் நாங்கள் அவர்களுக்கு கூறியிருக்கிறோம் இதா ஹொதின் தேரும் கண்ண மகாஜனக அபேட்சாவ நீங்கள் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பை நீங்கள் நல்ல முறையில் தெரிந்து கொள்ளுங்கள் முந்தின் தேரும் கண்ணுன மகாஜனக பலாபுருத்துவ நன்றாக தெரிந்து வைத்துங்கள் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பை மகாஜன பலாபுருத்துவின் தூசுரேன் துற ரட்டா பொதுமக்கள் எதிர்பார்ப்பது ஊழலற்ற நாடு தேசபாலகின் லெஸ் அப்பிய வக்கர்னோ ஹா சமான் லெஸ் அரசியல்வாதிகளா நாங்கள் செய்கடுகின்ற அதே வேளையில் சமனாக அனைத்து ராஜ்யில் தரும் தேம கரைக்கல அப்பி பலாபுருத்து வேணும் ஏனே அரச உத்தியோகவார் செய்வார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம் இசை நொக்கராய் நாம் அவர் செய்யவில்லையாய் திபின நீதி கிரியாத்மக கரண்ட அப்பி கிசி சேத்ம பசுபட்ட நுவின பவத் அப்பி தனு தினம் இருக்கின்ற சட்டத்தை செயற்படுத்த நாங்கள் எந்த வகையிலும் பின்னிட்ட மாட்டோம் என்று நிர்ணயித்து கூறுகின்றோம் ஏமரட்டக் அப்பி ஹதமு அவர் நாட்டை நாங்கள் உருவாக்குவோம் இனிசாமே நவம்பர் மாச 14 இருந்து அப்பட தீன்னி ஆகையால் இந்த நவம்பர் மாதம் 14 ஆம் தேதி எங்களுக்கு இருக்கின்றது ஜனாதிபதி வரந்து இந்த கத்து ஜெயக்ரானி ஜனாதிபதி தேர்தலில் இந்த வெற்றியை தவ சக்தி மத் கருமி இன்னும் உறுதிப்படுத்தி மேரட்ட குடனகீம சந்தா இதிரிட்ட யாமாய் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு ஏ வினுவின் தமிழ்நாசலுக்கு சகாய அவசியம் அதற்காக உங்களுக்கு தேவை நிகன் சந்தை கத்தாம மேசரி டிகா கம்மெலி சந்தையா இந்த நீங்கள் பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாச்சலான தேர்தலாரி கோய் கக்னே வகி அல்ல ஒண்ணுமே இல்ல பார்த்தானே ஐயி ஏன் அப்படி அனி பெத்த கவுருத்னே மற்ற பகம் யாரும் இல்ல எதரா விட்டுனோ சந்தி அபி திமு கிளனே ஏகளோ ஹிட்டியத் தேகை நதத் தேகை அபி அபி வெடி கரும் நாங்களும் அப்படியே இருக்க மாட்டோம் ஆனால் அவர்கள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நாங்கள் எங்கள் வேலை செய்வோம் தவ தின 10க் வகை கிட்டி காலையா தீன்னி இன்னும் 10 நாட்கள் போன்ற சிறிய காலம் தான் இருக்கு முந்தட்ட மேத்தி மே காலே இந்த காலமானது நமக்கு நாம் ஹம்பு வின்னு எல்லோரையும் சந்தேகங்கள் மே அம்பார் திஸ்ரிக்கு சியலு மாசன ஜெயக்ரானி கரன்னோம் இந்த அம்பாரை மாவட்டத்திலே சகல தேர்தல் தொகுதிகளை வெற்றி பெற வேண்டும் அம்பார் ஆசனை விதர ஜெயக்ரானி கரல பிரமாணம் வந்தே அம்பார் தேர்தல் தொகுதியை மாத்திரம் வெற்றி கொண்டோம் முஸ்லிம் ஜனதாவ பஹுத்ரே ஜீவத்தின் முஸ்லிம் ஜனதாவ பஹுத்ரே ஜீவத்தின் முஸ்லிம் மக்கள் அதிகமாக வாழுகின்ற திமல ஜனதாவ ஜீவத்தின் தமிழ் மக்கள் வாழுகின்ற ஏ பிரதேசல ஜனதாவுக்கு சகாய அவசியம் ஜெயக்ரானி கரன்னோம் அந்த பிரதேசல மக்களுடைய ஒத்துழைப்பு தேவை மங்க மங்க ஹுவா பி சகோதரங்க நான் இந்த சவுண்டம் கேட்டேன் நீது முகது கேன் கட்டி நெகட்டிவ்ல கேன்னு வேடி முகது கே லேசிரி இது அப்படி முஸ்லிம் சகோதர நாயகத்துவ தினம் இந்த முஸ்லிம் சகோதரர்கள் தலைமைத்துவம் வகிக்கிறார்கள் அப்படி முஸ்லிம் ஜனதாவோட அலுத் நாயகங்க ஓன எங்களுக்கு முஸ்லிம் தலை மக்களுக்கு புதிய தலைமைத்துவம் தேவை
பெரணி தூசித நாயக்கியங்கின் தவுதுடாத் முஸ்லிம் ஜனதாவு பிலிண்டு உண்ணே பழைய இத்து போனாந்த தலைவத்துவம் எங்களுக்கு தேவையில்லை அப்பி அலுத் நாயக்கின் கணனாவக் நாங்கள் புதிய தலைவர்கள் பலரை மே அம்பார திஸ்ட்ரிக்ட் முஸ்லிம் சகோதரி இதிரி பத்துல தீனோ முஸ்லிம் சகோதரர்கள் பல பேரை நாங்கள் இந்த திட்டத்தில் இணைத்திருக்கின்றோம் எல்சாய் சகோதரு முஸ்லிம் ஜனபதவுல நாயக்க ஜனதாவோட நாயகத்துவ லபாதினோ ஆகையினால் அந்த முஸ்லிம் சகோதரர்கள் முஸ்லிம் பிரதேசங்களிலே தலைமை வகிக்கின்றார்கள் ஏவெனும் அலுத் நாயக்கன் மே அம்பாரின் ஹதமு ஆகையினால் அதற்காக புதிய தலைவர்களை நாம் உருவாக்குவோம் பெரணி தூசித நாயக்கன் பார்லிமென்ட்டோட இணைக்க வளக்குவோம் பழைய இத்து போன அந்த அரசியல்வாதிகளை பாராளுமன்றத்துக்கு வருவதற்கு நாங்கள் தடுப்போம் நவம்பர் மாதம் 14 வினித நவம்பர் மாதம் 14 ஆம் தேதி மே பார்லிமென்ட்டு சுத்த கரமு இந்த பாராளுமன்றத்தை சுத்தப்படுத்துவோம் மே பார்லிமென்ட்டு பிரிசுது கரமு இந்த பாராளுமன்றத்தை சுத்தமாக நவம்பர் மாதம் 14 இருந்த மே பார்லிமென்ட்டு நவம்பர் மாதம் 14 ஆம் தேதி இந்த பாராளுமன்றத்தை மாலிமாவேம் புரவும் திசை காட்டியால் நிரப்புவோம் ஏவெனின் சிலுதன் டெக்கத் வெண்ணக்கில் ஆராதனா கரமீ அதற்காக அனைவரும் சேர்ந்து கொள்ளுமாறு ஏவெனின் சிலுதனா வெடக்கரம் கிளை இல்லமீ அதற்காக அனைவரும் வேலி செய்யுமாறு கேட்டு மமனத்தர் வேணும் பூமி சுத்தி ஹமதி நாட்டம் ஜெய வாக்ல பிரார்த்தனா கரமா ஜெய வா அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நன்றி